हेलो फ्रेंड्स वेलकम बैक टू आवर चैनल इनकी वीडियो मामा अर्थ रीसेंटा लॉन्च पड़ी शीट मास्क रिव्यू पाकपो क्यूटान पैकेजिंग वह रिसीव आची बॉक्स पाक रोम अट्रैक्टिव अलग क्यूटान डॉल्स वह प्रिंट पड़ी अंड शीट मास्क पाटीन इन नईका वे आप्लियमें अवेलबिला सो ना वो स्ट्रेटा मामा अर्थ वेबसाइट वह आर्डर पड़े ना वो सुजाको कोड वो यूस पड़े अंत को डिस्क्रिप्शन बॉक्स स्क्रीन तर उ यूस पाको एट वेरियंट वह शीट मास्क लॉन्च पड़ा ना वांगन पाती नियासिनमाइड बैम्बू शीट मास्क वांगे फर्स्ट टाइम ट्राई पड़पोदा ना वो ना आर्डर पड़े मटा आर्डर पड़े अंड क्लेम पड़ी डीटेल्स पाटेटेटेटेटेटेटेटे लाइव वह एपी वर्क आगे ना वो कामिकेन फर्स्ट फ्रंट मेंशन पड़ा पाला मामा अर्थ नियासिनमाइड बैम्बू शीट मास्क 25 ग्राम्स विथ नियासिनमाइड एंड जिंजर एक्सट्रैक्ट फॉर क्लियर एंड ग्लोइंग स्किन मेंशन पड़ा अंड शीट मास्क ना आर्डर पड़ा फर्स्ट अंड फॉरमोस्ट रीसन पाटीना इत वो बैम्बू फाइबर्स वो मैन्युफैक्चर पड़ा यूशल वह शीट मास्क वो यूस पड़ा एनवायरमेंट को वह बेडूंग ऐसा पाती वन काइंड ऑफ पॉलिएस्टर वो मैन्युफैक्चर पड़ीपा अभी एको फ्रेंडली क्या डीकंपोज आगे रोम नाला नीशय पाटीन बैम्बू फाइबर शीट मास्क वह मैन्युफैक्चर पड़ा सो दट इत वो एनवायरमेंटल पोल्यूट पड़ा अंत विषय रोम पिछड़ी सो ना वो टन पातमें आर्डर पड़ोन रोम अट्राक्ट पड़े सो ना वो इतवाटे नेक्स्ट पाती की पारमेंस अंड सिलिकॉन फ्री डर्माटोलॉजिकली टेस्टेड सूट्स फॉर ऑल स्किन टाइप मेंशन पड़ा अंड अद की पाटीन वन शीट मास्क ईक्वल टू 9 डेज ऑफ सीरम हाइड्रेशन बैक साइड पाता शीट मास्को मून स्पेसिफिक क्लेम पाटीन रेड्यूस एक्ने मार्क्स इंप्रूव्स स्किन टेक्सचर रेड्यूस एनलार्ज्ड पोर्स मेंशन पड़ा अद्क की नियासिनमाइड अंड जिंजर स्पेसिफिकेशन नम्बर स्किन के ना पड़ोरक नियासिनमाइड विटमिन B3 वह नम स्न आक्ने मार्क्स पैचस रेड्यूस पड़ो अद मट स्किन वह स्मूतन पड़ो अंड मॉइस्चराइज़ वो कुत्तर जिंजर पाटीन पिगमेंटेशन रेड्यूस पड़ो स्किन फ्री रेडिकल डैमेज वो रिकवर पड़ो मेंशन पड़ा इत रे पवरफुल कॉम्बिनेशन वो नम स्न ईवन टोन पड़ो इम्प्रूव स्किन टेक्चर अंड रेड्यूस एक्ने मार्क्स अंड स्कार्स मेंशन पड़ा की पाटा इनक्रीडियंट लिस्ट कुत्तर ना वो सब पड़चे ग्लिसरिन नियासिनमाइड सोडियम हाइड्रॉक्साइड जिंजर एक्सट्रैक्ट सैलिसिलिक एसिड टी ट्री ऑयल अंड IFRA सर्टिफाइड अलर्जिन फ्री फ्रैग्रेंस मेंशन पड़ा अंड अ की डायरेक्शन फॉर यूस वह कुत्तर वॉश योर फेस विद मामा अर्थ सल्फेट फ्री फेस वॉश मेंशन पड़ा नम्बर नम्मकिट फेस वॉश यूस पड़ा अनफोल्ड पड़े फेस वह प्लेस पड़ी करेक्ट होल्स कुत्तरपा नेक्स्ट वह 15 मिनट्स को वो मास्क रिमूव पड़े जेंटला मसाज पड़ो अंड अ की पाटी स्टेप्स वह कुत्तर फेस वो वाश् पड़े अप्ले पड़ो अप्ले पड़े नम्बर और रिलेक्स्ड फील वो अदीट वो रिमूव पड़े मसाज पड़ोटे क्लीन वो क्लियर मेंशन पड़ा अंड अी मेंशन पड़ा ईवन नेचुरल इंग्रेडिएंट कैन कॉज अंड ट्रिगर एक्सिस्टिंग अलर्जीस मेंशन पड़ा अंड रिजल्ट वह वेरी मेंशन पड़ा सो पड़ा इतम पैच टेस्ट पड़ा एपड़ना एक्सस्म कंपा कोई अप्ले पड़ी पांग उध अलर्जी ट्रिगर पड़ेना अद शीट मास्क वो यूस पड़ेंगे बट मेंशन पड़ा आल स्किन टाइपे यूस पड़ान कुत्तर अंड डर्माटोलॉजिकली टेस्ट मेंशन पड़ा अद्क की पाती प्लास्टिक फ्री क्रूयल्टी फ्री मेड इन इंडिया मेंशन पड़ा इोड नेट वेट वो 25 ग्राम्स अंड MRP पाती 149 रुपीस पोवे शीट मास्क कुछ कास्टलियर रेंज दा ना वो पाती रेगुला यूस पड़ मटे ஏதாவது ஸ்பெஷல் அகேஷன் ஸ்கின் வந்து பேம்பர் பண்ணுங்கறப்ப மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன் நான் இதுக்கு முன்னாடி நைகா ஷீட் மாஸ்க் யூஸ் பண்ணிருக்கேன் அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆஃபர்ல 100 ரூபீஸ் போல நான் வந்து வாங்கி இருக்கேன் இது வந்து 50 ரூபீஸ் கூட இருக்க மாதிரி இருக்கு ஏனா எந்தவித ஆஃபரும் இல்ல நான் சுஜாக்காவோட கோட் யூஸ் பண்ணா அது வந்து எனக்கு டெலிவரி சார்ஜ் அதுக்கே டாலி ஆன மாதிரி ஆயிருச்சு அரௌண்ட் 40 ரூபீஸ் போல எனக்கு கோட்ல வந்து டிஸ்கவுண்ட் வந்துச்சு 40 ரூபீஸ் வந்து டெலிவரி சார்ஜ் போயிடுச்சு ஸோ இதோட எக்ஸாக்ட் MRPக்கு தான் எனக்கு வந்து கிடச்சிருக்கு நீங்கள் வந்து இவ்வளோ காஸ்ட்லியாக ட்ரை பண்ண வேணாம்னு நினச்சிங்கன்னா நைக்கால் இதெல்லாம் லான்ச் ஆனதுக்கப்புறம் ஆஃபர் இருக்கும்போது வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ வந்து நான் இதை எப்படி அப்ளை பண்ணுறேங்கிறத பார்த்தலாம்
அதுக்கு முன்னாடி ஷீட் மாஸ்க் வந்துட்டு நம்ம ரீயூஸ் பண்ணக்கூடாது. யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி தான், ஒரு டைம் நம்ம இதை எடுத்து யூஸ் பண்ணிட்டோன்னா அதை நம்ம டிஸ்போஸ் தான் பண்ணணும், அதை வச்சு ரீயூஸ் வந்து பண்ணவே கூடாது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு க்ளீனாக இருக்க ஃபேஸில் மட்டும்தான் நம்ம வந்து இதை அப்ளை பண்ணணும். இந்த ரெண்டுமே பார்த்திங்கன்னா இந்த ஷீட் மாஸ்க்குன்னு இல்லை, எல்லா ஷீட் மாஸ்க்குமே ஒரு ஜென்ரலான ஒரு அட்வைஸ். இது உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருந்தால் இந்த பாயிண்ட் வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ நான் இதை அப்ளை பண்ணி காமிக்கிறேன். கண்டிப்பாக எல்லா ஷீட் மாஸ்க்லேயுமே பார்த்தீங்கன்னா எக்ஸஸ் சிரம் வந்துட்டு இருக்கும் நம்ம அப்ளை பண்ணதுக்கப்புறமும். அதை என்ன பண்ணலாம்னா, ஷீட்டை வந்துட்டு ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து என்டையராக ஃபேஸ் அண்ட் நெக்குக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு சிலர் வந்து ஷீட் மாஸ்க் எடுத்து யூஸ் பண்ணதுமே இந்த கவரை வந்து தூக்கி போட்டுருவாங்க, அதை தூர போட்டுறாதீங்க, அதில் இன்னும் நிறைய எக்ஸஸ் சிரம் வந்துட்டு நம்மளுக்கு இருக்கும். பொறுமையாக ஜென்ட்லாக அந்த ஷீட் மாஸ்க்கை வந்து கவர்லேருந்து எடுங்க. ஏன்னா அது ஃபுல்லாகவே சிரம் இருக்கிறதுனால நம்ம வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக எடுக்கும்போது அது ஸ்பில் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒவ்வொருத்தவங்களோட ஃபேஸ் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் இருக்கும், அவங்க வந்து காமனாக தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ எக்ஸாக்டாக அவங்களுக்கு பிளேஸ் ஆகலைனாலும் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பிளேஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்துட்டு இந்த ஷீட் மாஸ்க்கோட சைஸ் வந்துட்டு கொஞ்சமே பெருசாக இருந்துச்சு. ஸோ நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பிளேஸ் பண்ணிக்கிட்டேன். அண்ட் அரௌண்ட் வந்துட்டு 25 மினிட்ஸ்க்கு பக்கம் நான் வந்து ஃபேஸில் வச்சுருந்தேன். கவரில் வந்துட்டு 15 மினிட்ஸ் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, நம்ம வந்து எக்ஸாக்டாக அதே டைமுக்கு தான் வைக்கணும்னு இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஷீட் மாஸ்க்கே கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை ஆக ஆரம்பிக்கும், அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்துடலாம். ஆக்சுவலாக இது பார்த்துட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் மேலே வந்துருக்கணும். ஒரு ஒரு ஃபேஸ்க்கு வந்துட்டு ஒரு ஒரு மாதிரி இது வந்து செட் ஆகும். எனக்கு வந்து இந்த மாதிரி தான் ஆயிருக்கு. இது நான் இன்னும் கொஞ்சம் மேலே வந்து எடுத்தேன்னா எனக்கு வந்து லிப்ஸ்க்கு வந்து கரெக்டாக வராது. ஸோ நான் வந்து இப்படியே விட்டுட்டேன். ரிமைனிங் இருக்க சிரமமாக நம்ம வந்து நெக்கு அப்ளை பண்ணிக்கலாம். பாய், 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து இன்னும் ரிமைனிங் சிரம் வந்துட்டு ஃபேஸ்லேயே தான் இருக்கும். இது ஸ்கின்ல அப்சர்வ் ஆகிற வரைக்குமே நம்ம வந்து மசாஜ் பண்ணலாம். அண்ட் இந்த ஷீட் மாஸ்க் வந்துட்டு யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம்னா, போத் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாம். பட் 15 இயர்ஸ்க்கு மேலே இருக்கவங்க தான் யூஸ் பண்ணணும். சீரியஸாகவே எனக்கு இந்த ஷீட் மாஸ்கோட ரிசல்ட் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு. இன்ஸ்டண்ட்டாக ஃபேஸ் வந்து ஹைட்ரேட்டடாக மாய்ஸ்சரைஸ்டாக இருக்குது. அண்ட் ஒரு நல்ல ஒரு க்ளோ தெரியுது மிரரில் பார்க்குறக்கு. ஸ்டார்டிங்கில் இருந்ததுக்கும் இப்போதைக்குமே என்னால் நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் ஃபீல் பண்ண முடியுது. அண்ட் இங்கிருந்த மார்க்ஸ் பார்த்திங்கன்னா நல்லாவே லைட்டனாக பாயிருக்கு. நான் இன்னொரு டைம் இந்த ஷீட் மாஸ்க் யூஸ் பண்ணிவிட்டு மார்க்ஸ் எல்லாம் லைட்டனாக பார்க்குதான்னு சொல்லி உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இந்த வீடியோக்கு கீழே பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன் அப்டேட் பண்ணுறேன். பட் ஃபஸ்ட் இம்ப்ரெஷன்லேயே எனக்கு வந்து நல்லாவே இது ரெடியூஸ் ஆகிருக்கு. சொல்ல போனால் இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஃபேஸ்க்கு வந்துட்டு ஒரு க்ளோ அண்ட் பிரைட்னஸ் வந்துட்டு தருது. அதுதான் வந்து இந்த ஷீட் மாஸ்கில் வந்து நான் ஃபீல் பண்ண விஷயம். ஜென்ரலாகவே பார்த்திங்கன்னா ஷீட் மாஸ்க் யூஸ் பண்ணாமே நம்ம ஸ்கின் வந்துட்டு ஹைட்ரேட்டடாக இருக்கும். ஏன்னா அதில் வந்து நிறைய சிரம் இருக்கும், அது எல்லாமே நம்ம ஸ்கின்குள்ளே போயிட்டு மாய்ஸ்சரைசரை வந்து லாக் பண்ணிக்கும். இது வந்து ரொம்ப நல்லா ஒர்க் ஆகிருக்கு. நான் இனிஷியலாக வேறு சில ஷீட் மாஸ்க்கு யூஸ் பண்ணியிருக்கேன், பட் இது வந்து எனக்கு ஒன் ஆஃப் த ஃபேவரட். இப்போ இது நல்லாயிருக்கு யூஸ் பண்ணும்போது. ஸ்மெல்லும் பார்த்திங்கன்னா ஹெவியாகலாம் இல்லை, ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. போட்டிருக்கும் போது ரொம்பவே ரிலாக்ஸ்டாக மைல்டாக வந்து ஃபீல் ஆச்சு. எனக்கு ஸ்கின் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு, சூப்பர் சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக இது வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நீங்கள் ஒரு டைம் பேஸ் டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறவங்க வந்து யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கண்டிப்பாக ரிமைனிங் சிரம் இருக்கும். அதை இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்துட்டு நம்ம ஹேண்ட்ஸில் எல்போஸ், நீல இருக்கக்கூடிய எல்போஸ்க்கு எல்லாமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஷீட் மாஸ்க்கோட டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அண்ட் நான் எப்படி அப்ளை பண்ணுவேன்னு நான் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். என்னோட எல்லா வீடியோஸும் நீங்கள் தவறாமல் பார்த்துடலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.